Hi friends, in the video நம்ம parts of speech பத்தி பார்க்கலாம். There are 8 parts of speech: noun, verb, adjective, adverb, interjection, pronoun, conjunction and preposition. Verb அப்படினா describe an action or an experience. Doing action தான் verb னு சொல்லுவோம். For example, run, walk, push, eat and etc. John loves to bake cookies. ஜானுக்கு குக்கியை பேக் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். பேக்குங்கிறது verb. ராணி ran to school because she was late. அவள் ஸ்கூலுக்கு ஓடுனா ஏன்னா அவளுக்கு லேட் ஆயிடுச்சு. ran அப்படிங்கிறது verb. noun அப்படின்னா நேம் ஆஃப் அ பர்சன், பிளேஸ், திங், அனிமல் ஆர் அன் ஐடியா அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஹவுஸ், டீச்சர், கப், ஷாப். மை டீச்சர் இஸ் அ வெரி நைஸ் பர்சன். என்னோட ஆசிரியர் ரொம்ப நல்லவங்க. அப்படி என்னுடைய ஆசிரியருங்கிறது நேம் ஆஃப் அ பர்சன், அது நவுன்னு சொல்கிறோம். அனு இஸ் கோயிங் டு கோ ஆன் ஹாலிடே டு சைனா. அனு அப்படிங்கிறது நேம் ஆஃப் அ பர்சன். சைனா அப்படிங்கிறது நேம் ஆஃப் அ பிளேஸ். இதில் 2 நவுன்ஸ் வந்திருக்கு. அட்ஜெக்டிவ் அப்படின்னா நவுனை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது பேர் அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். அட்ஜெக்டிவ் குவாலிட்டி ஆஃப் அ நவுனை டிட்டர்மைன் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஷார்ட், பியூட்டிஃபுல், ரெட், ஓல்டு சொல்லலாம். ஃபாத்திமா ஹேஸ் அ ஹியூஜ் ஹவுஸ் வித் 6 bedrooms. ஹியூஜ் அப்படிங்கிறது அதை குவாலிட்டி டிஸ்கிரைப் பண்ணுது, அதனால் அதை அட்ஜெக்டிவ்னு சொல்கிறோம். அட்வர்ப் அப்படின்னா 3 types ஆஃப் அட்வர்ப் இருக்குது. adverb of manner, adverb of time, adverb of place அப்படின்னு சொல்லி 3 types இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்லோலி, எஸ்டர்டே, ஆல்வேஸ்னு சொல்லுவோம். கவிதா இஸ் ஆல்வேஸ் லேட் ஃபார் ஸ்கூல். கவிதா எப்போவுமே ஸ்கூலுக்கு லேட்டாக தான் வருவா. ஆல்வேஸ் அப்படிங்கிறது அட்வர்ப். லாஸ்ட் நைட் ஐ ஸ்லெப்ட் ரியலி வெல். நான் நல்லா தூங்கினேன் லாஸ்ட் நைட் அப்படின்னு. நெக்ஸ்ட், ப்ரொனவுன் அப்படின்னா ரீப்ளேஸ் த நேம் ஆஃப் அ பர்சன், பிளேஸ், திங், அனிமல் ஆர் அன் ஐடியா இன் அ சென்டென்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஐ, ஷீ, இட், ஆர், தே. இது ஒன்றுமே இல்லை, நவுனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது பேர் ப்ரோனவுன். இப்போ மஞ்சு அப்படின்னா ஷீ, அவங்க ஜெண்டரை சொல்கிறது இல்லை. மஞ்சு ஷீ, ராமு ஹீ, டாக் இட் அப்படின்னு சொல்கிறது பேர். மஞ்சு இஸ் அ வெரி நைஸ் ஃப்ரெண்ட். ஷீ ஆல்வேஸ் ஹெல்ப்ஸ் மீ வித் மை ஹோம் ஒர்க். ஷீ அப்படிங்கிறது ப்ரோனவுன். யூ கேன் விசிட் த ஷாப்பிங் சென்டர் அட் 1 o'clock. யூ அப்படிங்கிறது ப்ரோனவுன். இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு சேட் ஃபீலிங்கோ இல்லை ஹாப்பி ஃபீலிங்கை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது பேர் இன்டர்ஜெக்ஷன் சொல்லும். அதை எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் யூஸ் பண்ணுவோம் அதுக்கு. வாவ், ஹோ, ஹே அப்படின்னு சொல்கிறதுக்கு. வாவ், த வியூ இஸ் அமேசிங். ஹே, ஐ ஹாவன்ட் சீன் யூ இன் அ லாங் டைம் அப்படின்னு சொல்கிறது. வாவ், ஹே அப்படிங்கிறது இன்டர்ஜெக்ஷன். ஃபீலிங் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, சேட் ஃபீலிங்ஸோ இல்லை ஹாப்பி ஃபீலிங்ஸோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது பேர் இன்டர்ஜெக்ஷன் சொல்லலாம். கன்ஜெக்ஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, கனெக்ட் வேர்ட்ஸ், ஃப்ரேசஸ், கிளாஸ் இன் அ சென்டென்ஸ். 2 சென்டென்ஸை ஜாயின் பண்ணுறது பேர் தான் கன்ஜெக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள், அண்ட், பட், ஆல்தோ, ஆர், வேராஸ்ன்னு சொல்லலாம். ஐ லைக் டு வாட்ச் த டெலிவிஷன் அண்ட் ஈட் பாப்கார்ன். எனக்கு டெலிவிஷன் பார்த்துட்டே பாப்கார்ன் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். 2 சென்டென்ஸை ஒரு சென்டென்ஸை ஜாயின் பண்ணி எழுதுறது பேர் தான் கன்ஜெக்ஷன். நெக்ஸ்ட், ப்ரப்போசிஷன். ப்ரப்போசிஷன் பிளேஸு, டைம் ஆர் டைரக்ஷனை டிஸ்கிரைப் பண்ணும். இதை நவுனுக்கு முன்னாடியோ ப்ரொனவுனுக்கு முன்னாடியோ தான் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், அண்டர், எபோ, இன், டியூரிங், ஓவர், பிஃபோர், ஆஃப்டர். த கேட் ஜம்ப்டு ஓவர் த பாக்ஸ். பாக்ஸ்க்குள்ளே ஒரு பூனை குதிச்சுது அப்படின்னு சொல்கிறோம். ஓவர் அப்படிங்கிறது ப்ரப்போசிஷன். கெட் இன் டு த கார் குவிக்லி பிஃபோர் வி ஆர் லேட் டு த ஸ்கூல். ஸோ பிஃபோர் அப்படிங்கிறது இங்கே ப்ரொப்போஷன். நெக்ஸ்ட், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.